பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இறை வார்த்தை மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 25 27 முடிய இறை வார்த்தைகள். அவ்வேளையில் இயேசு, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகிறாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் வாழ்த்துக்களும். தாய் திருச்சபை இன்று புனித ஜான் மரிய வியானி என்பவருடைய விழாவை கொண்டாடுகின்றது. இவர் 1786ஆம் ஆண்டு மே 8ஆம் நாள் பிரான்ஸ் தேசத்தில் உள்ள லயன்ஸுக்கு அருகில் உள்ள டார்டில்லி என்ற இடத்தில் தோட்டக்கலையில் தொடர்புள்ள குடும்பத்தில் 6 பிள்ளைகளில் 4ஆவதாக பிறந்தார். அவருடைய பெற்றோர்கள் பக்தியில் சிறந்து விளங்கினார்கள். குறிப்பாக பிரெஞ்சு புரட்சியின் காரணமாக பங்கு கோவில் மூடப்பட்ட போது, பங்கு தந்தை நாடு கடத்தப்பட்ட போதும் இவர்கள் இறை விசுவாசத்திலேயே தொடர்ந்து நிலைத்திருந்தனர். இதேபோல் மரிய வியானியும் பக்தியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்று வளர்த்தனர். இவர் சிறு வயதில் பள்ளிக்கு செல்வதை பாதியிலேயே நிறுத்தியவர். தனது 19வது வயது வரை நிலத்தை உழுது பயிரிட்டு வந்தார். அதன் பின்னர் குருவாக வேண்டும் என்று விரும்பி அருகில் உள்ள ஒரு பங்கு தந்தையிடம் தெரிவித்து அதற்காக சில தேவையான கல்வியை மட்டும் சிறிதளவே கற்றுக்கொண்டார். குருமடத்தில் சேர்ந்த பொழுது இவரது இலத்தின் அறிவு மிக குறைவு. எனவே குருப்பட்டம் அளிக்க ஆசிரியர்கள் விரும்பவில்லை. அவர் மாதா மீது மிகுந்த பக்தி கொண்டவராய் இருந்ததை பார்த்த மறைமாவட்ட முதன்மை குரு அவருக்கு குருப்பட்டம் அளிக்கலாம் என்று பரிந்துரை செய்தார். பின்னர் 25 வயதில் அவருக்கு குருப்பட்டம் அளிக்கப்பட்டது. சிறிது காலம் துணை குருவாக பணியாற்றிய பின்பு லயன்ஸுக்கு அருகில் உள்ள ஆர்ஸ் என்ற சிற்றூரில் பங்கு தந்தையாக பொறுப்பேற்றார். தனது பக்தியாலும் ஜெப தபத்தாலும் முன்மாதிரியான வாழ்க்கையாலும் பங்கு மக்களை இறைவன் பக்கம் ஈர்த்தார். பாவிகள் மனம் திரும்ப நெடுநேரம் உருக்கமாக ஜெபிப்பார். பரிவுள்ளமும் இரக்கமும் எந்த தலைவருக்கும் அவசியமானது. பரிவில்லாதவர் பதவியில் இருந்தும் பயனில்லை. பரிவுள்ளம் கொண்டவர்கள் மட்டுமே மக்களை சரியான பாதையிலும் சரியான பாணியிலும் வழிநடத்தி செல்ல முடியும். இன்றைய நற்செய்தி வாசகம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் பரிவுள்ளத்தை பற்றியே கூறுகிறது. ஆம், இயேசுவில் அன்புக்குரியவர்களே, திரண்டிருந்த மக்களை இயேசு கண்டபோது அவர்கள் மேற் பரிவு கொண்டார் என்று நற்செய்தியில் புனித மத்தேயு கூறுகிறார். பரிவு என்பது இரக்கத்தை விட ஆழமானது, உயர்வானது. மற்றவர்களின் துன்பத்தை கண்டு வருத்தப்படுவதும் அவர்களுக்காக மனம் இறங்குவதும் இரக்கம். ஆனால் பரிவு என்பது மற்றவர்களின் துன்பத்தை நம் உள்ளத்தில் அனுபவிப்பது. இறைமகன் இயேசு இத்தகைய பரிவுள்ளம் கொண்டவராக இருந்தார். பார்வையற்றவர்கள் மீது பரிவு கொண்டார்.
தொழு நோயாளர்களின் மீது பரிவு கொண்டார். பசியாயிருந்த மக்கள் மீது பரிவு கொண்டார். பழைய ஏற்பாட்டிலும் இறைவனின் இந்த பரிவை விடுதலை பயண நூலில் வாசிக்கின்றோம். எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் அழுகுரலை கேட்டேன். ஆம், அவர்களின் துயரங்களை நான் அறிவேன் என்ற வார்த்தைகள் இறைவனின் கசிந்துருகும் உள்ளத்தை வெளிப்படுத்துகின்றன. அதே போன்றுதான் புனித ஜான் மரிய வியானுடைய வாழ்விலும் நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. புனித ஜான் மரிய வியானையின் வரலாற்றை படிக்கும்போது அவர் ஏழைகள் மேல் பரிவுள்ளம் கொண்டவராக தன் வாழ்நாள் முழுவதும் விளங்கியதை நாம் காண்கிறோம். ஏழைகளுக்காகவே தேவ பராமரிப்பு என்ற பெயரில் விடுதி நடத்தி வந்தார். ஒரு நாள் பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு உணவு இல்லை. 2 ரொட்டி சுடவே மாவு இருந்தது. மண்டியிட்டு ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். ரொட்டி சுட சுட மாவு வந்து கொண்டிருந்தது. சில நாட்களில் களஞ்சியத்தில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தபோது இவரது வேண்டுதலால் களஞ்சியம் நிறைந்துவிடும். அத்தகைய இறை வல்லமையை நிறைவாக பெற்றவர் புனித ஜான் மரிய வியானி. பாவிகளுடைய மனமாற்றத்திற்காக இடையுறாது ஜெபித்து பாவிகளை இறைவன் பாதம் கொண்டு சேர்த்தவர் புனித ஜான் மரிய வியானி. பேரரசர் நெப்போலியனுடைய படையில் பெரும் தவறிழைத்து போர் வீரனுக்கு தூக்கு தண்டனை தருவதென முடிவு செய்யப்பட்டது. அப்போது அந்த போர் வீரரின் தாய் பேரரசரை சந்தித்து தன் மகனுக்கு பரிவு காட்ட வேண்டும் என்று வேண்டினாள். அதற்கு நெப்போலியன் நீதியின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அவன் சாவுக்கு உரியவன் என்று பதிலளித்தார். அதற்கு அந்த தாய் பணிவுடன், நான் வேண்டி நிற்பது பரிவு, நீதி அல்ல என்றாள். நெப்போலியன் மறுமொழியாக, பரிவை பெறுவதற்கு அவன் தகுதியானவன் அன்று என்று சொன்னபோதும் அந்த தாய் விடாப்பிடியாக தகுதியை பார்த்து தரப்பட்டால் அது பரிவு அன்று என்று சொல்ல நெப்போலியன் வேறு வழியில்லாமல் அந்த தாயின் மகனுக்கு பரிவு காண்பித்து அவனை விடுதலை செய்தார். ஆம், இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மனிதர்களாகிய நாம் நீதியின்படி தண்டனைக்கு உரியவர்களாயினும் இறைவன் தன்னுடைய அளவற்ற பரிவுள்ளத்தால் விடுதலை அளிக்கிறார் என்பதை புனித பவுல் எடுத்துரைக்கின்றார். இதையே புனித ஜான் மரிய வியானி நமது குற்றங்கள் மலை போன்றது என்றால் இறைவனின் பரிவுள்ளம் பெரிய மலையை போன்றது என்கிறார். இன்றைய அறிவியல் உலகத்தில் மனிதர்கள் தங்களுடைய மனதிற்கும் தரும் முக்கியத்துவத்தை விட மதத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். சிலர் தங்கள் மனது பாவத்தால் பழுதுற்று இருந்தாலும் அதை சிறிதும் பொருட்படுத்தாது வாழ்கிறார்கள். இன்னும் சிலர் நீதிமான் ஒரு நாளில் 7 முறை பாவம் செய்கிறான் என்று திருவிவிலியம் கூறுவதாக தங்களுடைய தவறுகளை நியாயப்படுத்துகின்றார்கள். இப்படிப்பட்ட உணர்வுகள்தான் அன்று ஆர்ஸ் நகர மக்களிடம் பரவி இருந்தது. தங்கள் பாவத்தை இறைவனிடம் குருவானவர் வழியாக எடுத்து சொல்லி பாவ மன்னிப்பு பெறும் வசதிகள் இருந்தும் மக்கள் ஒப்புரவு அருட்சாதனத்தை ஒரு சாதனமாக கருதவில்லை. இத்தகைய சூழலில்தான் புனித மரிய வியானி ஒப்புரவு திருவருட் சாதனத்தின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு உணர்த்தினார். அதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் 16 மணி நேரம் ஒப்புரவு அருட்சாதனத்தை வழங்கினார். 10 ஆண்டுகளுக்குள் பலர் புதுமையான முறையில் மனம் மாறினார்கள். 30 ஆண்டு காலமாக நாள்தோறும் ஏறத்தாழ 300 பேர் இவரிடம் பாவ மன்னிப்பு பெற காத்திருந்தனர்.
லயன்ஸ் நகரில் ஒரு வாரத்திற்கு முன்பே புகைவண்டி பயண சீட்டுகள் முன்பதிவு செய்யப்பட்டன. அதிகாலை 1 மணிக்கு புனித ஜான் மரிய வியானி தன் இருக்கையை விட்டு ஆலயத்திற்கு கிளம்புவார். ஆலயம் சென்றதும் மணி அடித்து விடுவார். மக்கள் வர தொடங்குவர். 7 மணிக்கு திருப்பலி. காலை உணவுக்கு பின் மீண்டும் மணிக்கணக்கில் புனித மரிய வியானி ஆலயத்தில் பாவ மன்னிப்பு அளிப்பார். ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் இவர் பாவ மன்னிப்பு வழங்கியதாக இவரது வாழ்க்கை வரலாறு கூறுகிறது. இவ்வாறாக பலரையும் பாவ மன்னிப்பின் வழியாக மனம் திரும்பி வாழ வழிவகுத்தவர் நம் புனிதர். ஆனால் இன்று நம்மில் பலர் பாவ மன்னிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். காரணம், தாங்கள் பாவம் செய்கிறோம் என்ற உணர்வு இல்லாமல் வாழ்வதுதான். பாவம் மனிதர்களை பாதாளத்தில் தள்ளிவிடும் என்பதை நினைவில் கொள்வோம். கடவுள் நமக்கு கொடுத்த கொடைகளில் ஒப்புரவு அருட்சாதனம் ஒரு உன்னதமான கொடை. எனவே அத்தகைய கொடையை நாம் நம் வாழ்வில் பயன்படுத்தி கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். ஆம், இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இயேசுவின் பரிவுள்ளத்தால் நமக்கு கிடைப்பது என்ன? பரிவுள்ளத்தில் மூலம் இயேசு கிறிஸ்து தனது அருளையும் அன்பையும் நன்மைத்தனத்தையும் அளவு கடந்த விதத்தில் நம்மீது பொழிகிறார். இயேசுவின் பரிவுள்ளம் இந்த உலகத்திற்கு மீட்பை கொண்டு வந்தது போல நம்முடைய வாழ்விலும் நாம் பரிவுள்ளம் படைத்தவர்களாக வாழ்வதன் மூலமாக பிறருக்கு வாழ்வையும் மகிழ்வையும் கொடுக்க அழைக்கப்படுகின்றோம். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, சித்திரவதை முகாமில் யாரோ ஒரு முகம் தெரியாத கைதிக்காக தன் உயிரை கையளித்த புனித மேக்ஸ்மில்லியன் கோல்பேயாக இருந்தாலும் சரி, தொழுநோயாளர்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து அந்த தொழுநோய்க்கே இறையான புனித தமியானாக இருந்தாலும் சரி, சேற்றில் கிடந்த சிறார்களையும் ஒதுக்கி கிடந்த தொழுநோயாளர்களையும் அள்ளி அரவணைத்த அன்னை தெரசாவாக இருந்தாலும் சரி, அனைவருமே இப்பேற்பட்ட பரிவுள்ளம் படைத்தவர்களே. இயேசு அன்புக்குரியவர்களே, இயேசு அறுவடை மிகுதி என்று சொன்னது பரிவு கொள்ள ஆட்கள் இல்லாமல் அல்லல்படும் மக்களை குறித்தே. வேலையாட்கள் குறைவு என்று சொன்னது பரிவு கொண்டு சேவை செய்யவும் உடன் துன்புறவும் தயாராக இருப்பவர்கள் குறைவாக இருப்பதையே குறிக்கிறது. எனவே இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் இறைவனின் திராட்சை தோட்டத்தில் ஒரு வேலையாளாக, அதாவது புனித கோல்பே மாதிரி, புனித தமியான் மாதிரி, அன்னை தெரசா போன்றவர்கள் மாதிரி நம்முடைய வாழ்வையும் பின்பற்றி பரிவு கொண்டு வாழ அழைக்கப்படுகின்றோம். காரணம், எங்கும் பரிவும் கரிசனையும் உள்ளதோ அங்கு சேவையும் நற்செய்தி அறிவிப்பும் தானே நடைபெறும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிவிருக்கும் இடத்தில் தியாகம் தானாக ஊற்றெடுக்கும் என்று கூறுகிறார். பரிவு ஜாதியின மத எல்லைகளை கடந்து நிற்பதற்கான வல்லமையை வழங்கி வாழ்வுக்கான வழியை காட்டுகிறது. எனவே எப்போதும் பரிவு உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். நமது ஆண்டவர் பரிவுள்ளவராயிருப்பது போல நாமும் இருப்போம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பாடியது அவரது பரிவு உள்ளத்தை படம் பிடித்து காட்டுகிறது. அதேபோல் எல்லோரும் இன்புற்றிருக்கவே அன்றி வேறென்றும் அறியோம் பராபரமே என்று தாயுமானவர் பாடுவது அவரது கருணை உள்ளத்தை காட்டுகிறது. எனவே இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் அனைவரும் மனிதநேய பண்புகளான பரிவு, இரக்கம், கரிசனை, அக்கறை கொண்டு எல்லோரையும்
குறிப்பாக தேவையில் இருப்போரையும் அன்பு செய்து அரவணைக்க வேண்டும். அப்போதுதான் நாம் இறைவனின் பிள்ளைகள் என்று உறுதியாக கூற முடியும். புனித ஜான் மரிய வியானி நமக்கு தருகின்ற ஒரே அழைப்பு, நாமும் பரிவுள்ளம் கொண்டு வாழ வேண்டும். இறைவனோடு உள்ள உறவில் ஐக்கியமாக நம்முடைய பாவங்களை விட்டு புனிதமான வாழ்க்கை வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இன்று நாம் விழா கொண்டும் புனித ஜான் மரிய வியானி குருக்களின் பங்கு தந்தையர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படுகின்றார். மறைமாநிலம் முழுவதும் மனம் திரும்ப வேண்டுமா? அவ்வாறாயினும் எல்லா பங்கு தந்தையரும் புனிதர்களாக வாழ வேண்டும் என்று ஒருமுறை இவர் தம் ஆயரிடம் தெரிவித்தார். இவர் பங்கு தந்தையாக புனிதத்தில் நிலைத்து நின்ற விதம் நம் எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. எனவே இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, நாமும் நம் பங்கு தந்தையர்களுக்காக ஜெபிப்போம். ஒவ்வொரு குருக்களும் புனிதமடையவும் அதன் மூலமாக திருச்சபை புனிதம் அடையவும் நமக்குள்ள கடமை அவர்களுக்காக ஜெபிப்பது. குருக்கள் பலவீனங்கள் மத்தியிலும் இறைவனுடைய பணியை ஆற்ற அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றால், இந்த பலவீனங்களிலிருந்து விடுதலை பெற்று புனித ஜான் மரிய வியானியை போன்று பக்தியிலும் இரக்கத்திலும் இறை விசுவாசத்திலும் உறுதியாக வாழக்கூடிய மனநிலையை இறைவன் ஒவ்வொரு குருக்களுக்கும் தர வேண்டும் என்று இடைவிடாது ஜெபிப்போம். ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, மான்மாவோடும் இருப்பாராக. அன்பே உருவான இறைவன், தந்தை, மகன், தூயாவி நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமேன். இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க.